கம்பகா மல்வானையில் உரிமையாளர் ஒருவர் அல்லாத சொகுசரக வீட்டை அரசாங்க செயற்பாடுகளுக்காக பயன்படுத்த உள்ளதாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குறித்த வீட்டை கள விஜயம் செய்து ஆய்வு செய்த பின்னர் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் நிதியமைச்சர் பசில் ராஜபக்சவினால் மல்வானையில் 16 ஏக்கர் நிலப்பரப்பில் நிர்மாணிக்கப்பட்டதாக கூறப்படும் நீச்சல் தடாகத்துடனான சொகுசரக வீடு கடந்த நல்லாட்சி அரசாங்க காலத்தில் பலரினால் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது. அத்துடன் அரச நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவின் உறவினரான திரு நடேசனால் குறித்த நிலம் கொள்வனவு செய்யப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பாக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. கம்பகா மேல் நீதிமன்றில் வாக்குமூலம் அளித்த குறித்த வீட்டை நிர்மாணிப்பதற்கு உதவிய கட்டிடக்கலை நிபுணர் மூதிஸ் பீரிஸ் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவினால் வழங்கப்பட்ட பணத்தில் ஒப்பந்தக்காரர் ஊடாக வீடு கட்டப்பட்டதாக தெரிவித்தார். அத்துடன் குறித்த வீட்டின் ஆரம்ப பணிகளுக்காக பசில் ராஜபக்சவின் மனைவி வருகை தந்திருந்ததாக குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் பசில் ராஜபக்ச நீதிமன்றில் சாட்சியம் அளிக்கையில் மல்வானை பகுதியில் தாம் சொகுசரக வீட்டை நிர்மாணிக்கவில்லை என அறிவித்துள்ளார். இந்த நிலையில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த வீட்டின் உரிமையாளரை கண்டறிய முடியவில்லை. ஆகையால் குறித்த சொகுசரக வீட்டை நீதி அமைச்சுக்கு கீழ் கொண்டு வருவதாகவும் அதனை எதிர்காலத்தில் நீதியமைச்சின் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்துமாறு கம்பகா மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.